குட்டி ஸ்டோரிஸ். முன்னொரு காலத்துல நிறைய பறவைகள் இருந்தன. ஆனால் அவையெல்லாம் ஒரே மாதிரி சாம்பல் நிற வண்ணத்தில் இருந்தன. ஒரு வசந்த காலத்தில் பறவைகளின் அரசன் அனைத்து பறவைகளுக்கும் அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து எல்லா பறவைகளும் அரசன் முன்னால் கூடினர். கூட்டமாக கூடி வந்த பறவைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒலி எழுப்பி மகிழ்ந்தன. சில பறவைகள் சில மீட்டர் வரை பறந்தன, சில தத்தி தத்தி நடந்தன, சில நொண்டி செல்வது போல் நகர்ந்தன. அவைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தன. அப்போது அரச பறவை ஒரு ரெக்கையை வானத்தை நோக்கி திருப்பியது. வானத்தில் ஒரு பெரிய வானவில் தோன்றின. உடனே எல்லா பறவைகளும் வானத்தில் உள்ள வண்ணங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டன. ஊதா, கருநீலம், பச்சை, மஞ்சள், காவி, சிவப்பு என்று அவைகள் சொல்லி சொல்லி மகிழ்ந்தன. இந்த மாதிரி ஓர் அழகான பெரிய வானவிலை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு நிறத்தை கொடுக்க போகிறேன். அதில் உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்குமோ அதை நீங்கள் வானவெளியிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறியது பறவைகளின் அரசன். அடுத்த வினாடி ஒவ்வொரு பறவையும் தனக்கு பிடித்தமான நிறத்தை பறிக்க முயன்றன. ஒரு கிளி முன்னால் வந்தது. எனக்கு பச்சை நிறம் பிடிக்கும் என்று சொல்லி அது பச்சை நிறத்தை பெற்றுக்கொண்டது. அதை பச்சை கிளி என்று அழைத்தனர். பிறகு ஒரு குருவி ஓடி வந்தது. அது மஞ்சள் நிறத்தை அணிந்து கொண்டது. அதை எல்லோரும் மஞ்சள் குருவி என்று அழைத்தனர். அடுத்து எல்லோரையும் தள்ளிவிட்டபடி ஒரு குருவி முன்னால் வந்தது. அது சிவப்பு நிறத்தை பெற்றுக்கொண்டது. அதை எல்லோரும் செங்குருவி என்று கூப்பிட்டனர். இப்படி எல்லா பறவைகளும் தாங்கள் விரும்பிய நிறத்தை பெற்றுக்கொண்டன. ஆனால் ஒரே ஒரு சின்னஞ்சிறிய கிளி மட்டும் தனக்கு நிறம் கேட்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தது. அரச பறவை அந்த கிளியை பார்த்து, நீ ஏன் மற்றவர்களைப் போல் நிறம் கேட்கவில்லை என்று கேட்டது. வரிசையில் எனது முறை வரும் என்று நான் காத்திருந்தேன் என்று சொன்னது அந்த சின்னஞ்சிறிய பறவை. எல்லா நிறங்களும் முடிந்து விட்டதே, என்ன செய்வது என்றது அரச பறவை. அதை கேட்டதும் அந்த சின்னஞ்சிறு பறவை அழுது கொண்டே, நான் எப்போதும் இந்த சாம்பல் நிறத்தில் தான் இருக்க வேண்டுமா என்றது. அதற்கு அரச பறவை, நீ மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டு மிகவும் பொறுமையை கடைபிடித்தாய். இப்படிப்பட்ட நீ சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி எல்லா பறவைகளும் திருப்பி அழைத்தது. ஒவ்வொரு பறவையிடம் இருந்தும் அது கொஞ்சம் நிறத்தை எடுத்து அந்த சிறிய பறவைக்கு கொடுத்தது. அதனால் அந்த சின்னஞ்சிறிய பறவை இப்போது மிகவும் அழகாய் காணப்பட்டது. அதை பார்த்து மகிழ்ந்த பறவையின் அரசன் அதற்கு பஞ்சவர்ண கிளி என்று பெயர் வைத்தார். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருந்தா நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குட்டி ஸ்டோரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.